Hi guys, welcome back to the channel Tamil Gizbot. நான் உங்க சந்தோஷ் பேசுறேன். So இந்த வீடியோல நம்ம ஒரு அன்பாக்ஸ் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நீங்க ஒரு பைக் ரைடரா இல்ல பைக்ல நீங்க வாரம் இல்ல மந்த்லி நீங்க ட்ரிப் போறீங்க. ஒரு குரூப் ஆஃப் ஒரு 15 to 20 மெம்பர்ஸ் நீங்க குரூப்பா ட்ரிப் போறீங்கன்னா ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி போயிடலாம் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி வந்துடலாம். ஸோ அந்த பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபோனில் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுவீங்க. ஸோ அது வந்து ரொம்ப டேஞ்சர். அது இந்தியாவில் லீகலும் கிடையாது ஆக்சுவலி. ஸோ நான் அது எதுக்கு நான் டேஞ்சர் சொல்கிறேன்னா, உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃபோனில் பேசும்போது உங்கள் ரெண்டு காதுலையுமே ஹெட்செட் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. அதில் கான்சென்ட்ரேட்டர் போய்டும் தவிர ரோட்டில் வந்து கான்சென்ட்ரேட் இருக்காது. ஸோ அதுக்கு தான் BluArmor C30 வந்து ஒரு இன்டர்காம் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட அன்பாக்சிங் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அன்பாக்ஸ்க்குள்ளே போகலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்மளுக்கு C30 கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உள்ளே இருக்கிற அந்த மெயின் கன்சோல் எப்படி இருக்கும் அப்படின்னு இங்கே ஒரு சின்ன ஒரு கிராஃபிக்ஸில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து BluArmor அந்த கம்பெனியோட நேம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு 4 விஷயம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் வந்து IP67 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, அதாவது வாட்டர் ரெசிஸ்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து JBLோட ஸ்பீக்கர்ஸ் பொருத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் Bluetooth 5.1 கனெக்ஷன்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ரைடிங் கிரிட் மெஷ் இன்டர்காம் இருக்குது. ஸோ இந்த மெஷ் இன்டர்காம் நார்மல் ப்ளூடூத் இன்டர்காம்னா 2 விஷயம் இருக்குது. அந்த ரெண்டுமே இதில் கனெக்டிவிட்டி சப்போர்ட் பண்ணும். ஸோ இது ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெஷ் இன்டர்காம்ன்றது வந்து அட்வான்ஸ் லெவல் ஆஃப் ப்ளூடூத் இன்டர்காம். ஸோ அதுதான் இது மேட்ரு. ஸோ அதுக்கு முன்னாடி பின்னாடி சைடில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். பின்னாடி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஹெல்மெட்டில் கனெக்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த கிராஃபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம் அதெல்லாம் நான் சின்னதாக ஒரு ப்ரீஃபாக கொடுத்துட்றேன். ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து மெஷ் இன்டர்காம் நம்ம யூஸ் பண்ணோன்னா அப் டு 20 ரைடர்ஸ் நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். என்ன பிரச்சனைனா, ஒரு ரைடர்கிட்ட மட்டும் இது இருக்கக்கூடாது, எல்லாம் 20 ரைடர்கிட்டையுமே இந்த ஒரு டிவைஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து கனெக்டிவிட்டி கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதோட ரேஞ்ச், அதாவது நீங்கள் மெஷ் இன்டர்காமில் கனெக்ட் பண்ணி இதோட ரேஞ்ச் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.2 கிலோமீட்டர்ஸ். அதாவது உங்கள் ரைடர் வந்து உங்களுக்கு ஒரு 800 மீட்டர்ஸ் 1 கிலோமீட்டர் முன்னாடி இருக்காருன்னா நீங்கள் அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். இல்லை பின்னாடி இருக்காருன்னா அதுக்கு கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே குரூப்பாக தானே போவோம். கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டருக்குள்ள தான் நம்ம ஒரு குரூப்பாக ரைட் பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு பட்சத்தில் நம்ம எல்லாருக்கிட்டுமே கனெக்டடாக ஆயிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெஷ் இன்டர்காமை கனெக்ட் பண்ணி நீங்கள் மியூசிக்கும் கேட்டுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம C30க்கு வந்து பேட்டரி லைஃப் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 16 hours. அதுக்கு மேலே நம்ம போனோம்னா நம்ம அடிஷ்னலாக சார்ஜ் போட்டுக்கணும். மேக்ஸிமம் நம்ம ஒரு ரைடு பண்ணுறதா இருந்தால் ஒரு 10 to 15 hours தான் ரைட் பண்ணுவோம். ஸோ இதோட பேட்டரி வந்து நம்ம கண்டினியூஸாக 16 hours யூஸ் பண்ணலாம். ஸோ வாங்க அன்பாக்ஸ்குள்ளே போயிடுவோம். ஸோ வாங்க பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே நம்மளுக்கு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நம்ம அந்த மெயின் டிவைஸ் நம்மளுக்கு கிடச்சிடுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு கஸ்டமர் ஐடி ஒன்று கொடுத்துட்றாங்க. இந்த கஸ்டமர் ஐடி யூஸ் பண்ணி நம்ம வாரண்ட்டி கிளைம் பண்ணிக்கலாம். இதில் வந்து 1 year வரைக்கும் நம்ம வாரண்ட்டி இருக்குது. ஸோ இது கஸ்டமர் ஐடி நம்ம BluArmorலேருந்து கொடுக்குறாங்க. சைடில் வச்சுருவோம். ஸோ உள்ளே நம்ம மெயின் டிவைஸ் போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு கீழே ஒரு கண்டெய்னர் இருக்குது. அது பார்த்துட்டு நம்ம இது திருப்பி வருவோம். இது வந்து ஒரு யூசர் மேனுவல் மாரி ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி கனெக்ட் பண்ணணும், எப்படி டர்ன் ஆன் பண்ணணும், அந்த ஒரு கான்செப்ட் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம 3mm இருந்து நம்மளுக்கு நம்ம உள்ளே இருக்கிற நம்மளுக்கு ஸ்பீக்கர்ஸ் இருக்குங்களே, அது 2 ஸ்பீக்கரும் லெஃப்ட் ரைட்டில் கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு கனெக்டிங் இதுமாரி கொடுத்துருக்காங்க. இது 3mm இருக்குது. நீங்கள் இந்த சைடில் 3mm டேப்பை பிரித்து நீங்கள் ஹெல்மெட்டில் ஓட்டிக்கலாம். அந்த பக்கத்தில் வந்து நம்ம லெஃப்ட் சைட் ஸ்பீக்கர் வச்சுக்கலாம். அதேமாதிரி நம்ம ரைட் சைட்லேயே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுக்கு 2 கொடுத்துருக்காங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் இதில் வந்து டைப் C to நார்மல் கேபிள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஆலன் கீ ஒன்று கொடுத்துருக்காங்க. இது உள்ளே இருக்குது, அது அப்புறமா வரேன். அதேமாதிரி இது ஒரு மவுண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப டைட்டாக இருக்குது. இது ஒரு மவுண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹெல்மெட்டில் நம்மளோட மெயின் டிவைஸ் வைக்கணும்ல இந்த சைடில். ஸோ இதில் வந்து 3mmலேருந்து நம்மளுக்கு டேப்போடு சேர்த்து நம்மளுக்கு மவுண்ட் கொடுத்துருக்காங்க. வச்சு நீங்கள் மேலே வந்து நம்ம மெயின் டிவைஸை வந்து நீங்கள் வந்து அன்லாக் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி இருந்தால் உங்களுக்கு சைடில் வந்து உங்களுக்கு ஹெல்மெட் சைடில் இந்த டிவைஸ் இருக்கும். இது ஒன்று கொடுத்துருக்காங்க மவுண்ட்டு. ஸோ அதேமாரி உங்களுக்கு இன்னொரு மவுண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து டேப்பில் வராது, இது வந்து ஸ்க்ரூவில் வரும். உங்களுக்கு ஆலன் கீ வந்து நம்மளுக்கு இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வச்சு நீங்கள் வந்து லூஸ் பண்ணி நம்ம இதில் ஹெல்மெட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே இருக்கிற கண்டெய்னரில் நம்மளுக்கு இவ்வளோ தான் இருக்குது. வாங்க இது மெயின் கன்சோலில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். கைஸ், நம்ம ஃபஸ்ட் இந்த பாக்ஸில் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த மெயின் டிவைஸ் கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5 சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க நம்ம ஆப்ஷன் பண்ணுறதுக்கு. இது ஆன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இங்கே ப்ளூ கலரில் லைட் எரியும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் சார்ஜ் போடுறதுக்கு இங்கே ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் பண்ணி இங்கே உள்ளே சார்ஜ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதை மெயின், இதுதான் வந்து சிக்னல் வந்து நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது ஆஃபாக இருந்தால் இது ஒர்க் ஆகாது. இது நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம அடுத்தவங்க பேசுகிறது வந்து நம்மளுக்கு வந்து சிக்னல் ரிசீவ் ஆகும். ஸோ இந்த ஒரு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட நம்மளோட மைக் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் வரும். நம்ம ஹெல்மெட் போட்டோன்னா நம்மளுக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் வரும் இந்த மைக்கு. இந்த மைக்கில் யூஸ் பண்ணி தான் நம்ம அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியும். ஸோ இந்த மைக் எடுத்துகிட்டு போய் நம்ம இந்த கனெக்டிவிட்டியில் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அது இல்லாமல் நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு 3mm டேப் காமிச்சேன் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து நம்ம 2 பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணி இது 2 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, ரைட்டுக்கு லெஃப்ட்டுக்கு. ஸோ அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து இதில் கேட்டுக்கலாம். நம்ம பேசுகிறது வந்து இதுலேருந்து நம்மள மைக்கில் ரிசீவ் ஆகி அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு டிவைஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அதில் ரிசீவ் ஆகும். ஸோ இதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், நீங்கள் அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த BluArmor C30ல அவ்வளோதான் இருந்தது. உங்களுக்கு இதோட டீடைல் ரிவ்யூ, இதோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் ஃபியூச்சர் வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். அன்டில் தென், சைனிங் ஆஃப் சந்தோஷ்.